வணக்கம், நான் உங்கள் தோழி. இன்றைக்கி செட்டிநாட்டு சிக்கன் குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் 1/2 கிலோ, சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் 2 போட்டுக்கோங்க, தக்காளி 2, பூண்டு 4 பல், இஞ்சி தேவையான அளவு, தாளிக்கிற ஐட்டங்க கொஞ்சம், சோம்பு 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், தனியா 1 ஸ்பூன், மிளகு 1 ஸ்பூன், 2 மிளகாய் வத்தல், முந்திரி ஒரு 5-6 பல், தேங்காய் 1 முடி, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிடணுங்க. இது எதுவுமே வதக்க தேவையில்லை, சும்மா அப்படியே போட்டு எல்லாத்தையும் அரைச்சாலே போதும். லாஸ்ட்டாக தக்காளியை போட்டுக்கலாம், அப்போ தான் மித்ததெல்லாம் நல்லா அரைப்பட்டுரும். இப்போது நல்லா அரைப்பட்டுருச்சு, தக்காளியும் சேர்த்து அரைச்சாச்சு. குக்கரில் சிக்கனை போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நான் இதில் எண்ணெய் எதுவுமே ஊற்றலை, சிக்கன் தான் போடுறோம். இதில் இப்போ அரைச்சி வச்சது எல்லாத்தையும் ஊற்றிடலாம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இந்த கிரேவி சாதத்துக்கு, பூரிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க இதை. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் நம்ம தாளிப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் மேலேயே போட்டுடலாம். பட்டை, லவங்கம், இலை எல்லாத்தையும் மேலே போட்டாச்சு. இப்போது கருவேப்பிலை, பச்சை மிளகாய், மஞ்சத்தூள், உப்பு, எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது மூடி 8 விசில் வச்சிடலாம். நாங்கள் எப்பயுமே சிக்கனுக்கு 8 விசில் வைப்போம். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் விசில் வச்சுக்கோங்க. ரொம்ப பாருங்கள், சிக்கன் குருமா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், அடிக்கடி கேட்பாங்க. நன்றி, வணக்கம்.